இந்த ஃபோன் இப்போ ஆன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது F23 5G ஃபோனோட ரிவ்யூ. 17 ரூபா பட்ஜெட்டில் ஒரு 5G ஃபோன் எப்படி இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்ப்போம். இந்த ஃபோனில் ஸ்னாப்ட்ராகன் 7 சீரிஸ் கொடுத்துருக்காங்க, ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க, 6.72 சென்டிமீட்டர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஃபுல் HD டிஸ்பிளே, 120 GHz ரெஃப்ரெஷ் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட பாக்ஸில் சார்ஜர் கொடுக்கல, சாம்சங் ஐஃபோனை காப்பி பண்ணுறாங்க. இதில் USB C2C டைப் C கேபிள் கொடுத்துருக்காங்க, ரீடிங் மெட்டீரியல்ஸ், ஒரு சிம் எஜெக்டர் பின்னு. ஃபோனோட பேக் டோரில் மேட் ஃபினிஷில் நல்ல ப்ரீமியம் லுக் கொடுத்துருக்காங்க. 22 மாதிரியே கேமரா டிசைனும் கொடுத்துருக்காங்க. பம்ப் அவ்வளோ பெருசாக இல்லை. ஃபோனோட ரெஃப்ரெஷ் ரேட்டு சூப்பராக இருக்குது. டிஸ்பிளே ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சைடில் சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5mm ஜாக் கொடுத்துருக்காங்க. சி டைப் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கருக்கான இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. சைட் ஃபிங்கர் பிரிண்ட் மவுண்ட் கொடுத்துருக்காங்க. மேலே செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. 50MP 8MP 2 மெகாபிக்சல் மொத்தம் 3 கேமரா வருது. இன்பில்ட் எப்படி இருக்குது, இன்பில்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, சாம்சங்குக்கே உண்டான அந்த குவாலிட்டியான பில்டு இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அந்த ரிப்பன் கேபிள்ஸ் வரும், அது எதுவும் கட் ஆகிடாமல் எடுக்கணும். பேக் டோர் நல்ல குவாலிட்டியான ஃபைபரில் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. அதை நம்ம முன்னாடி எடுத்துருக்கணும், எடுக்கல, எடுத்தாச்சு. இது சைடு ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு வர்ற ரிப்பன் கேபிள், பேட்டரியோடது, NFC காயில், கேமரா லென்ஸு இதோடவே மவுண்ட்டாக இருக்குது. பேக் டோருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக கிராஃபைட் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்குவோம். எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணியாச்சு. சிம் கார்ட் ட்ரேவை ரிமூவ் பண்ணிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஃபோனில் வர்ற மாதிரி ஒரு கேஸ்கெட் வரும், அந்த கேஸ்கெட் மிஸ் ஆகுது, அது கொடுக்கல. நம்ம டோர் கழட்டும் போது பேட்ரியை லைட்டாக பஞ்சர் பண்ணியிருக்கோம், லித்தினியம் லீக் ஆகுது. இந்த பேக் டோரில் 5G நெட்வொர்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. நெட்வொர்க்கோட அடாப்டர்ஸ் எல்லா பக்கமும் இருக்குது. ஃபோனில் வர கேமராஸ் எதுக்குமே ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அது கொடுக்கல. ஃபோனை 2 விதமாக பிரிச்சுருக்காங்க, அது மெயின் போர்டு, இது சப் போர்டு. 5G நெட்வொர்க்குங்கிறதுனால 2 நெட்வொர்க் கனெக்டர் கொடுத்துருக்காங்க, நெட்வொர்க் கேபிள் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கனெக்டரையும் ரிமூவ் பண்ணிக்குவோம். மதர் போர்டை ரிமூவ் பண்ணிக்குவோம். சப் போர்ட்லேயும் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இங்கே பேஸ்ட் போட்டிருக்காங்க இதுக்கு. இது இங்கே ஒட்டுற மாதிரி ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மதர் போர்டோட கனெக்ஷன் டிஸ்பிளே வழியாக கொடுத்துருக்காங்க. இது டிஸ்பிளேக்கு வர மெயின் ரிப்பன் கேபிள். இந்த ரிப்பன் கேபிள்லேருந்து கனெக்டர் தான் இந்த போர்டோட கனெக்ட் ஆகுது. ஸ்பீக்கர் பெருசாக கொடுக்கல, அதனால் ஸ்டீரியோஸ் சவுண்டுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சாரி, வாய்ப்பே இல்லை. F23 டிசைன் வைஸ் பார்த்தா ஒரு டிஸப்பாயிண்டடாக தான் இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தா ஓகே, கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஒரு 15,000 ஒரு 15,000க்குள்ளே ஒரு 5G ஃபோன் கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி கொடுத்துருக்கலாம். கூலிங் சாம்பர்ஸ் இல்லை கூலிங் மெட்டீரியல்ஸ் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம்னு தோணுது. ப்ராசஸரில் தெர்மோபேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க, பட் இங்கே காப்பர் எதிர்பார்த்தேன், காப்பர் இல்லை. இது கேம் விளையாடும்போது தான் தெரியும், இல்லை வேறு கேமராஸ் அதிகமாக யூஸ் பண்ணும்போது தெரியும் ஹீட் எந்தளவுக்கு ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு. மேபி இந்த ப்ராசஸரில் ஹீட் கம்மியாக வர்றதுனால கூட இது இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபோன் இப்போ ஆன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். சாம்சங் F23 5G ஓப்பன் ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.